ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கலக்கல் பாக்கியா யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம மக்காச்சோளத்தில் உள்ள மருத்துவ பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது நடக்குதுன்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மக்காச்சோளத்தில் அரிசி கோதுமையை விட அதிக சத்துக்கள் கொண்டது. நீங்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. இந்த மக்காச்சோளத்தில் மாவு சத்தும் நார் சத்தும் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் காலை உணவாக எடுத்துக்கோங்க. காலையில் வாங்கி அதை வேக வச்சு சாப்பிடும்போது காலையில் ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மக்காச்சோளத்தை எடுத்துட்டா அந்த மலச்சிக்கல் பிரச்சனை கூட சரியாகும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். கர்ப்பிணி பெண்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்க சொல்கிறாங்க. சீசனில் கிடைக்கும் போது வாங்கி பயன்படுத்திக்கோங்க. இதில் போலிக் ஆசிட் இருக்கான். அந்த அந்த சக்தி குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவுமா. ஹாஸ்பிட்டலில் கூட ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு போலிக் ஆசிட் மாத்திரை கொடுப்பாங்க. நீங்கள் இது மாதிரி சோளம் வாங்கி சாப்பிடும்போது அது குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அப்புறம் இதில் சோடியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், புரதம், நார் சத்து, கார்போஹைட்ரேட், கால்சியம் போன்ற நிறைய சத்து இருக்குது. இதை வாங்கி நீங்கள் அடிக்கடி சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் வாங்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி வேக வச்சு கொடுங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லது. உப்பு மிளகாத்தூள் போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக என்ன மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் இது எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் வாங்கி வேக வச்சுட்டு இது மாதிரி உரிச்சிட்ருக்கேன். என் பொண்ணுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதில் அவங்க பட்டர் போட்டு சாப்பிடுவாங்க. எல்லாம் உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.